I love you. நான் Thayu Manavan அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு என்ன டாபிக் என்னன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அது நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. கண்டிப்பா இன்ஃபர்மேட்டிவா இருக்கும். சோ இன்னைக்கான வீடியோ ஸ்டார்டிங்ல ஒரு லைக் போட்டு விட்டுருங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க அப்படி எல்லாரும் இருப்பாங்களே அவங்களுக்கு ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அப்புறம் எப்படி இந்த வீடியோ சூப்பராக தான் இருக்கும். எதுக்கு சும்மா வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு விஷயம் தோணும்ல, அந்த விஷயத்த கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக பதிவு பண்ணிடுங்க. அதுக்கப்புறமும் இந்த வீடியோ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபைனலாக பண்ண வேண்டிய ஒரு விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெறக்கூடாது. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணணும், ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அந்த ஒரு நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி நான் போடுற வீடியோஸை நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணலாம். இப்படி இவ்வளோ வேலை இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சுருங்க. பொதுவாக அந்த மழை அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான அந்த நீர் இருக்குல்ல, ஸோ அதை பெரும்பாலும் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா இந்த மழை அப்படின்ற ஒரு விஷயம். ஸோ இது நல்லதாக இருந்தால் மட்டும்தானே நம்மளும் நம்மளாக இருக்க முடியும். அது நல்லதாக இல்லை அப்படின்னா அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு தெரியுமா? அமில மழை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மழை ஸோ அதாவது ஆசிட் ரெயின் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மழை இந்த அமில மழையால் நிறைய பிரச்சனை ஏற்படுது. ஸோ இந்த அமில மழை ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? ஸோ இந்த அமில மழை எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மின்சார உற்பத்தி இருக்குல்ல, ஸோ இந்த மின்சார உற்பத்தியின் போது வெளிப்படக்கூடிய அந்த வாயுக்களாலையும், ஸோ அது இந்த இறைச்சி இதெல்லாம் மாமிசம் இதெல்லாம் உற்பத்தி பண்ணுறாங்களே, ஸோ இதெல்லாம் உருவாக்கக்கூடிய அந்த இறைச்சியெல்லாம் பதப்படுத்துகிற அந்த இடத்துலேருந்து வெளிப்படக்கூடிய அந்த வாயுக்களாலையும், ஸோ அதுக்கப்புறம் தொழிற்சாலை, இந்த வாகனங்கள், நம்ம தான் இதுக்கெல்லாம் காரணம். மனிதர்கள்கிட்டருந்து அந்த வாயுக்கள்லாம் போகிறனால அதெல்லாம் மேலே போய் அது முக்கியமான வாயுக்கள் சில இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கந்தகம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சல்ஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோட சேர்த்து நைட்ரஜன் அப்படின்ற இந்த ரெண்டு வாயுவும் சேர்ந்து, இந்த ரெண்டு கேஸஸும் சேர்ந்து மேலே போகுது. மேலே போய் ஆவியாகி மேலே போய் அது மேகங்களோட கலந்து அந்த மேகங்கள் தான் இந்த மாதிரி ஒரு மழை பெய்யுதுல. ஸோ இந்த மழை சாதாரண மழை கிடையாது, அமில மழை. ஏன்னா இந்த கந்தகம், அதாவது சல்ஃபரும் நைட்ரஜனும் சேர்ந்து ஒரு விதமான கெமிக்கல் ரியாக்ஷன் அந்த மேகங்கள் ஏற்பட்டு ஸோ அந்த மழை அமில மழையாக விழுகுது. ஸோ இது டைரெக்டாக நம்ம ஹியூமன்ஸ் பாடி இருக்குல்ல, ஸோ இது மேலே விழுகிறனால ஹியூமன் அந்த பாடியில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின் இருக்குல்ல, ஸ்கின் எஃபெக்ட்ஸ் நிறைய ஏற்படுது. ஸோ அதனால் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ் நிறையா இருக்குது. இதுலேயே அல்டிமேட்டான ப்ராப்ளம்ஸ் என்னென்ன ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொல்லப்போனால் இது ஏற்படுத்தக்கூடிய ப்ராப்ளம்ஸ் ரொம்ப பெருசு. அதாவது ஸ்கின் கேன்சர் வரைக்குமே இந்த அமில மழை கொண்டு போய் விடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த மழையெல்லாம் நீராக தேங்கி நிற்கக்கூடிய ஏரி, குளம், குட்டை, எந்த நீர்நிலையாக வேணா இருக்கட்டுமே, ஸோ இதில் அந்த வாழக்கூடிய அந்த உயிரினங்களாக இருக்கட்டும், மீன்களாக இருக்கட்டும், மற்ற உயிரினங்கள் என்ன வேணா இருக்கட்டும், நீர்வாழ் உயிரினங்கள் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதை பயன்படுத்தக்கூடிய அந்த விலங்குகள், மற்ற மனிதர்கள் கூட, ஸோ இந்த நீரோடைகளில் இருக்கக்கூடிய நீரை பயன்படுத்தக்கூடிய இந்த மனிதர்களும் சேர்ந்து இதனால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. இதை இந்த நீரை பருகக்கூடிய எந்த மனிதன் யூஸ் பண்ணக்கூடிய, அவங்களோட தேவைக்கு யூஸ் பண்ணக்கூடிய எந்த வகையிலுமே பாதிப்பு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது ஸ்கின்னாக இருக்கட்டும், உள்ளே போய் சில சைடு எஃபெக்ட்ஸு, உயிரே போகக்கூடிய அளவுக்கு இந்த அமில மழையானது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை பற்றி இதுக்கான காரணம்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனிதர்களாகிய நம்ம இன்னுமே ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிப்படியாக குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இயற்கை வழியிலே போய் இயற்கையிலேருந்து பெறக்கூடிய மழையை நம்ம காப்பாற்றணும். ஸோ இதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா இதுதான் இன்றைக்கி எல்லாம் தேவைப்படுது. ஸோ இயற்கையை பாதுகாத்தா இயற்கை நம்மளை பாதுகாக்கும். அந்த விஷயத்த நம்ம எல்லோரும் புரிஞ்சுக்கிட்டா நம்ம எல்லாருக்கும் நல்லது. ஸோ இந்த வீடியோ அதுக்காக தான். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுக்கு தான் இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும். ஸோ தேங்க்யூ, லவ் யூ ஆல்.